உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்லிட்டு வீடியோக்குள்ள போலாம் அப்படின்னு இருக்கேன். என்னடா இவன் குட்டி ஸ்டோரி சொல்றான் அப்படின்றதெல்லாம் நினைக்காதீங்க. படித்ததில் பிடித்தது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு இருக்கும்ல. ஸோ இந்த மாதிரி நான் ஒரு சில கதைகள் படிக்கும் போது அந்த ஒரு சின்ன ஒரு கான்செப்ட் மாதிரி எனக்கு அது பிடிச்சிருந்தது. சரி, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கதையை நான் உங்ககிட்ட சொல்றேன். அந்த கதையில உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா எடுத்துக்கோங்க, பிடிக்கலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு ஆஃபரும் இருக்கு. கதைக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே வரும். ZEE5 அந்த ஆப்போட ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் எப்படி பண்ணலாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோ கடைசியில சொல்லிடுறேன். அதனால இந்த வீடியோ மறக்காம எல்லாருமே பாருங்க. இப்போ நம்ம அந்த கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல ராமர் அப்படின்றவர் மீன் பிடிச்சு அந்த மீனை வியாபாரம் பண்ணி செய்யற ஒரு தொழில செஞ்சுட்டு இருக்காரு. அவர் மீன் பிடிக்க போகும்போது பிச்சைக்காரன் ஒருத்தன் அந்த வழியில உட்காந்துக்கிட்டு இருக்கான். இவர் பார்த்துட்டு அவன் பிச்சை கேட்கவும் அவர் ஒரு சாப்பாடு பொட்டலத்தை வாங்கிட்டு அவன்கிட்ட அந்த பிச்சைக்காரன் கொடுக்குறாரு. அதே மாதிரி அடுத்த நாளுமே அந்த பிச்சைக்காரன் அதே மாதிரி அந்த இடத்துல உட்காந்துருக்கான். அதே மாதிரி சாப்பாடு பொட்டலத்தை வாங்கி கொடுக்குறாரு. ஒரு 2-3 நாள் கண்டினியூஸா அந்த சாப்பாடு பொட்டலத்தை வாங்கிட்டு அவனும் அதே மாதிரி டெய்லி அதே மாதிரி அந்த பிச்சைக்காரன் அதே அவன் போகும்போது அந்த சாப்பாடு பொட்டலத்தை கேட்கற மாதிரி அவன் அங்கேயே உட்காந்துருக்கான். அடுத்த நாள் உனக்கு அந்த பிச்சைக்காரனை பார்த்து அந்த ராமர் கேள்வி கேட்கிறாரு. உனக்கு கை கால்லாம் நல்லா தானே இருக்கு, எதுக்காக நீ பிச்சை எடுத்து சாப்பிடுற அப்படின்ற மாதிரி கேட்டு அவனையும் மீன் பிடிக்கிறதுக்காகவே கூட்டிட்டு போறாரு அவரு கூட. இதுதான் தூண்டில் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சொல்லி கொடுக்குறாரு ஃபர்ஸ்ட். அப்புறம் இப்படிதான் மீன் பிடிக்கணும் அப்படின்ற ஒரு எல்லா விஷயத்தையும் அவனுக்கு அந்த பிச்சைக்காரனுக்கு எல்லாமே சொல்லி கொடுக்குறாரு. சொல்லி கொடுத்த உடனே ஒரு 2-3 நாள் அதே மாதிரி சொல்லி கொடுக்குறாரு. அடுத்த நாள் பார்த்தா அவன் அங்க இல்ல. ஒரு அப்படியே கொஞ்ச நாள் போயிடுச்சு. அப்புறம் ஒரு நாள் ராமர் அதே மாதிரி மீன் பிடிச்சிட்டு வியாபாரம் பண்றதுக்காக வரும்போது ஒரு குதிரை வண்டியில ஒருத்தர் இறங்குறாரு. இறங்கிட்டு அந்த மீன் அந்த தூண்டில் இருக்குல்ல, அந்த தூண்டில தங்கத்துல செஞ்சு அந்த ராமர் கிட்ட கொடுக்குறாரு. ராமருக்கு ஆக்சுவலா தெரியல எதுக்காக அவர் தூண்டில் கொடுக்குறாருன்னு கேட்ட உடனே அந்த தூண்டில் கொடுத்த ஒரு ஆள் சொல்றாரு, நான் இந்த இடத்துல பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தேன், நீங்க தான் எனக்கு கூட்டிட்டு போய் ஒரு தொழில் ஒன்று கத்து கொடுத்தீங்க. இப்போ அந்த தொழிலை நான் கத்துக்கிட்டு நான் என் வாழ்க்கையில நிறைய செல்வங்களை சேர்த்துட்டேன். அதனால இந்த தூண்டில தயவு செய்து பரிசாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராமர்கிட்ட கொடுக்குறாரு. ரொம்ப சந்தோஷமா அந்த ராமரும் சரி அந்த சந்தோஷத்தோட வாங்கிறாரு. இந்த கதையில இருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். புரியலனாலும் நான் சொல்றேன் ஒரு வாட்டி, அதையும் நீங்க கேட்டுக்கோங்க. அந்த பிச்சைக்கார மாதிரி எல்லாருமே சோம்பேறியா ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்தீங்கன்னா வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. தயவு செய்து ஏதாவது ஒரு கைத்தொழில் ஏதாவது ஒன்று கத்து வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால தயவு செய்து ஏதாவது ஏன்னா இந்த லாக்டவுன்ல எல்லாருமே சும்மா தான் வீட்டுல உட்காந்துருக்கீங்க. அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு கைத்தொழில் ஏதாவது கத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுவும் இல்லாம அந்த ராமரோட இது எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த அவர் சொல்லி கொடுத்ததுனாலதான் அந்த பிச்சைக்காரன் ஒரு லெவலுக்கு வந்திருக்கான். அதனால உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் ஒரு 4 பேருக்கு நீங்க சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில முன்னேறதுக்கான ஒரு வழி நீங்க வகுத்த மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த கதையை நான் உங்ககிட்ட சொல்ல வரேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அன்றாடம் வாழ்க்கையில காதுல அழுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பட்ஸை வச்சுன்றது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்ற ஒரு விஷயத்த தான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல போறேன். ஆக்சுவலா காதுல அழுக்கு இருக்கு, அந்த மெழுகு மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்தைங்களை கூட பட்ஸ் வச்சுன்னு வந்துருவாங்க. குச்சி வச்சு இந்த பின்னெல்லாம் வச்சு அந்த அழுக்கு எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா காது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். அதை எடுத்துட்டீங்க அப்படின்னா காது ரொம்ப ஃப்ரீ ஆயிடும். ஸோ நம்ம சவுண்ட்ஸ் எல்லாம் நிறைய கேட்போம். சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்கும்போது டேரக்டா அது காதுல போய் அஃபெக்ட் ஆகும். ஸோ அந்த அழுக்கு மாதிரி இருக்கிறது நம்ம காதை பாதுகாக்கிறதுக்காக தான் இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய சயின்டிஸ்ட்லாம் நிறைய ப்ரூவும் பண்ணியிருக்காங்க. அந்த இது எதுக்காக இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா காதுல பாக்டீரியா அது ஓப்பன் ஸ்பேஸ். ஏன்னா காது ஹோல் நமக்கு தெரியுது. ஸோ ஏதாவது ஒரு பாக்டீரியா அந்த மாதிரி போச்சு அப்படின்னா அந்த இது நம்மள உள்ள போகாம இருக்கிறதுக்கு தடுக்கிறதுக்காக தான் அந்த இது ஆக்சுவலா ஃபார்ம் ஆகும். ஸோ அதை நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா அது அந்த பாக்டீரியாலாம் உள்ள டைரக்டா போயிட்டு நமக்கு அது அஃபெக்ட் ஆயிடும். ஸோ தயவு செய்து அது அழுக்குன்னு நினைச்சிடாதீங்க. அது உள்ள ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். ஃபார்ம் ஆகிட்டே அது ரொம்ப அதிகமாக ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா அதுவே வெளியில வரும். வெளியில வந்ததுக்கு அப்புறம் நீங்க அந்த இது எடுத்துடலாம். தயவு செய்து உள்ள இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பின்னு ஸோ இந்த பட்ஸ் இந்த மாதிரிலாம் வச்சு நீங்க காதை நோண்டணும்னு அவசியமே கிடையாது. இதுதான் நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா இது நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் உங்ககிட்ட சொல்றதுக்காக இந்த வீடியோ போடுறேன். இன்னொன்னு சொல்லியிருந்தேன், இந்த வீடியோ எண்டில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷனுக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லா ஏர்டெல் கஸ்டமர்ஸ்க்கும் 149க்கு மேல ஏர்டெல் தேங்க்ஸ்ல ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா ZEE5யோட அப்ளிகேஷன் ஃப்ரீயா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். இது எல்லா ஏர்டெல் கஸ்டமர்ஸ்க்கும் நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நீங்க ஏர்டெல் கஸ்டமர்ஸா இருந்தீங்கன்னா அந்த ஏர்டெல் தேங்க்ஸ் ஆப்ல போயிட்டு ஒரு லிங்க் ஒன்று இருக்கும், ZEE5 அந்த பேனர் ஒன்று இருக்கும். அந்த பேனரை கிளிக் பண்ணி ZEE5க்கான அந்த இது நீங்க ஃப்ரீயா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஜூலை வரைக்கும் வேலிடிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ மறக்காம அந்த சப்ஸ்கிரிப்ஷன் எல்லா ஏர்டெல் கஸ்டமர்ஸும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு தெரிஞ்ச 4 நண்பர்களிடம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏதாவது நிறை குறைகள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் ஃபீல்ட்ல வந்து போடுங்க. கண்டிப்பா அதுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்றேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.